ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ராஜா டெக் சேனல். இது ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து பண்ணியிருந்தேன். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அதாவது நம்மளுடைய சேனலுக்கான ஒரு டிஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்து இப்போ வந்து என் கையிலையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிரிச்சுட்டேங்க. பட் எனிவேஸ் இதை நான் அகெயின் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இதில் என்ன இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் பிரிக்கலாமே. ஸோ ஜஸ்ட் பிரிச்சிடலாங்க. ஓகே, வீடியோ ஷூட் பண்ணவே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்களும் இந்த ஒரு வீடியோ வந்து பார்ப்பீங்க. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ எஸ், எஸ் ஃபைனலி. என்ன ப்ரோ சேனல் நேம்லாம் இல்லை அப்படின்னு கேட்குறீங்களா? இது தாங்க டிஷர்ட்டு. ஸோ VRRTBus. ரொம்ப நாள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிருக்கலாம். VRRTBusங்கிறது அந்த ஆர்டி யூடியூபர்ஸ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ்க்கான ஒரு சேனலாக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆர்டிபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு VRRTBus அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில் வந்து பிரிண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரியே பிரிண்ட்டும் பக்காவாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிஷர்ட் வந்து இன்னமும் தப்பாக தாங்க வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். இவ்வளோ டைலாக் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். ஓகேங்க, சாரி மக்களே. ஓகே, இதுதாங்க கரெக்டு. VRRTBus. எஸ், கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை வியூ தப்பாக இருந்திருந்தாலும் கூட நான் வந்து ஃப்ளிப் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். VRRTBus அப்படிங்கிற யூடியூபர்ஸ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா RTBus அப்படிங்கிற நேமில் நமக்கு ஒரு டிஷர்ட் வந்து பிரிண்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை நான் போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். மக்களே, ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆஃப் கை டிஷர்ட் வந்து போடுறேன். எனக்கே ஒரு மாதிரி இருக்கு போட்டோடனே. ஓகேங்க, பக்காவா இருங்க. ஓகே, சைஸ்லாம் பக்காவா இருக்குங்க. சைஸ்லாம் கரெக்டாக நான் கேட்டிருந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி இருக்குது? தூரத்தில் வியூ காட்டலாமா? ஓகே, எப்படிங்க இருக்கு டிஷர்ட்? எஸ், இதுதாங்க நம்மளுடைய சேனலுக்கான ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ண ஒரு டிஷர்ட் அப்படின்னு சொல்லலாம். மைக்கு அந்த பக்கம் வச்சுட்டேன். ஸோ எந்த அளவுக்கு கிளியராக கேட்குன்னு தெரில. ஸோ எப்படி இருக்குது மக்களே? இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் அகெயின் பக்கத்துலேயே கொண்டு வந்துடுறேன். அண்ட் வீடியோவில் எல்லா பார்ட்டும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் அந்த யூடியூப் இருக்கு இல்லையா, யூடியூப் மட்டும் எதுக்காக இருக்கணும்? நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி கூட ஒரு 100-200 வந்ததுனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரிண்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். இது நம்முடைய மெர்ச்சன்டைஸில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட வேண்டாம் யாரும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய விலை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஷிப்பிங் சார்ஜெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையராக இருக்குது. ஸோ விலையெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சா மட்டும் அதை செக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன் இல்லையாங்க. ஸோ இந்த டிஷர்ட் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கிறது வந்து அமேசானில் நார்மலாக நம்ம சர்ச் பண்ணோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தாங்க நானும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம் பிரிண்டட் டிஷர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணேன். ஸோ நிறைய வந்துச்சு. எனக்கு வந்து இதே கலரில் வேணும் அண்ட் வந்து இதே மாதிரி எல்லாம் பக்காவாக வச்சு தரணும் அப்படிங்கிறதுக்காக பர்டிகுலராக ஒருத்தங்களை பார்த்தேன். நான் ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுற பாருங்க. ஸோ இவங்க தான். ஸோ இது நான் ஒரு இன்டோரில் ஷூட் பண்ணக்கூடிய ஒரு யூடியூபராக இருக்கிறதால எனக்கு இது எனாஃபாக இருக்குது. உங்களுக்கு பக்காவாக இது ஷூட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்களும் இதே மாதிரி அமேசானில் இந்த கஸ்டம் பிரிண்டட் டிஷர்ட்டில் போயிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அவங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் பேசலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட்டுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அந்த இமேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த டிஷர்ட் வந்து பை பண்ணேன் இல்லையா அமேசானில். ஸோ அதற்கான லிங்க் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஒருவேளை இந்த மாதிரியே பிரிண்ட் பண்ணி நீங்கள் வந்து டிஷர்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, இது வந்து பிக்சல் ஆப்பில் தான் நான் எடிட் பண்ணேன், நார்மலாக மொபைல் ஆப்பில். ஸோ இந்த VRRTBus அப்படின்னு இருக்கு இல்லையா, இதனுடைய PNG மெத்தடில் இருக்கக்கூடிய ஃபைலை வந்து நான் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பண்ணிக்கோங்க. ரொம்ப ரேராக தான் அப்டேட் வரும். உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காது. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் கூட வந்து ஒரு ஓகே ப்ராடக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போது டாக்குமெண்ட்டாக ஷேர்
ஷேர் பண்ணுங்கள். ஸோ குவாலிட்டி வந்து கம்மியாகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த மாதிரியே டிஷர்ட் வந்து வாங்கிக்கலாம். ஸ்டோர் ஆப்ஷனை விட இது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் ப்ரைஸ் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு நான் திங்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்காக வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டிஷர்ட் இல்லை, அதே மாதிரி யூடியூப் லோகோ அந்த மாதிரி வச்ச டிஷர்ட் இல்லை, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டட் டிஷர்ட்டாக அண்ட் நீங்களே பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா BRRTவர்ஸுங்கிற அண்ட் ரொம்ப நாள் ஆஃப் கை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இதை சின்னதாக அவங்ககிட்ட அப்டேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஸோ வேறு எதுவும் இல்லை, இந்த ஒரு வீடியோ இதுக்காக கேஸ் மேக் பண்ணேன். ஐ ஹோப் யூ கைஸ் என்ஜாய் திஸ் வீடியோ. இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பை சி யூ நல்ல வீடியோவில் சந்திப்போம். அண்ட் அப்கமிங் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே இந்த டிஷர்ட்டை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம், ரொம்ப அதிகமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன், சரியாக தெரிலங்க. பட் எனிவேஸ் பாய். ஓகே, இதோட முடிச்சுக்கலாமா? ஓகே, அவ்வளோதான்.